ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க பார்த்தீங்கன்னா நம்ம புறாகுண்டு அப்டேட் தான். நிறைய அப்டேட் இருக்குது, எல்லாத்தையும் வாங்க ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ரெட் கலர் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சரி வாங்க வீடியோ குழப்பலாம். இந்த டெல்லில் பார்த்தீங்கன்னா எந்த புறாவும் முட்டை வைக்கலை. அது ஆல்ரெடி மேலே வச்சிருந்த வரைக்கும் அதில் முட்டை வைக்க ட்ரை பண்ணிச்சு, இப்போ அது ட்ரை பண்ணல. இதில் ஜோடி சேர்க்க புறா வச்சுருந்தேன், அதெல்லாம் எடுத்து வெளியே விட்டுட்டேன். இந்த கூண்டில் எப்பயும் போல் காலி தான் இருக்குது. ஆனால் இப்போ இதெல்லாம் புதுசாக செட் பண்ணேன். நம்ம கூண்டே ஃபுல்லாக வேறு மாரி மாற்றிட்டேன். அவுட்டராக இருந்து காட்டினா ஃபுல்லாக தெரியும், நான் கொஞ்சம் இருந்து காட்டுறேன், அப்போ தெரியும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் போட்டு மண் எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே அந்த புறா வந்து பார்த்ததை தவிர எதுவும் முட்டை வைக்கல. இது பார்த்தீங்கன்னா டே 1 2 ஆப்பிள் போட்டு செட் பண்ணி வச்சுருப்பேன். இதில் அந்த ஒயிட்டும் சாக்லேட்டும் சேர்ந்து எவ்வளோ குச்சடிக்கு வச்சுருக்கு பாருங்க. ஆனால் முட்டை இடாது, ரெண்டுமே புறா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ஒயிட் புறா, பக்கத்தில் சாக்லேட் புறா. இது ரெண்டு ஜோடியாக இருக்குது, ஆனால் ரெண்டுமே ஆண் புறா. அதே போல் சாக்லேட்டும் பிளாக்கும் ஜோடியாக இருக்குது. அதில் ஒன்று பிளாக் வந்து பெண்ணு, சாக்லேட் வந்து ஆண் புறா. ஆனால் பார்த்தீங்கன்னா சாக்லேட் இந்த ரெண்டு புறா கூடயும் ஜோடியாக இருக்கிறதுனால முட்டை வைக்கலை. ஒரு முட்டை வச்சு அந்த பிளாக் புறா அதுவும் கீழே வச்சிருது, ஆனால் அடப்படுக்கலை. இந்த பொட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா காலியாக தான் இருக்குது, இதுவும் காலியாக இருக்குது. அண்டான் இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம சாக்லேட் அண்ட் ஒயிட்டு முட்டை வச்சுருந்தது. இன்னொன்று சாக்லேட் அண்ட் ஒயிட்டு செக்குடுன்னுவோம், அந்த செக்குடு புறா முட்டை வச்சுருந்தது. அதில் குஞ்சு பொரிச்சது தான் இந்த குட்டி புறா. பார்த்தீங்கன்னா இது வெளியே வந்து நல்லா மேயுது. அதோட ஆண் புறா தான் இது. இதான் நான் செக்குடு புறான்னு சொன்னேன். இது பார்த்தீங்கன்னா இன்னொரு எக்கு வச்சுருக்கிறத காட்டியிருப்பேன். இங்கே தான் அது 2 சிக்கும் பார்த்தீங்கன்னா பொரிச்சிடுது. இருங்க நல்லா கிட்ட காட்டுறேன். இவங்க 2 சிக்கும் பொரிச்சிட்ருக்கு. நல்லா அப்படியே ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும் இந்த புறா. தெரியும், ரொம்ப கோவமாக இருக்குது பார்க்கறதால. இது பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக ஒரு பெண் புறா வாங்கிட்டு வந்து விட்ருக்கோம். இன்னும் இது கூட பேராகலை. பேரானதோடனே அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் எந்த புறா கூட பேராகுதுன்னு. இது ஒயிட் புறா கூட தான் பேர் போட்டேன், ஆனால் பேராகலை, அதில் விட்டுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கூண்டு அப்டேட். இது நான் ஆல்ரெடி காட்டியிருப்பேன். இந்த கூண்டும் பார்த்தீங்கன்னா இப்போ காலியாக தான் இருக்குது, எதுவும் வச்சிடல. பொரிச்ச முட்டையோட தோல் பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புறா கூண்டு அப்டேட். இதான் நம்ம புறா கூண்டு. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.